நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து
22 வசனம். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. ஆமென். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. இன்னைக்கு தேவ சமூகத்தில் உட்கார்ந்திருப்பது கர்த்தருடைய கிருபையே. நாம் நிர்மூலமாகாம இருப்பது கர்த்தருடைய கிருபையே. ஹalleluya. சீஷர்கள் மீன் பிடிக்க போனார்கள். ஆனா ஆண்டவர் விடிய காலமே வந்து பிள்ளைகளை புசிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கிறதான்னு கேட்டார். அவர் கேட்டது மட்டுமல்ல, சீஷர்கள் ஒண்ணு இல்ல கர்த்தாவே என்று சொன்னாங்க. ராவெல்லாம் மீன் பிடிச்ச கர்த்தாவே, ஆனா ஒண்ணு அகப்படல. ஆண்டவர் சொல்றார், வந்து புசிங்க. அதாவது இரக்கம். அதுதான் நம்ம வைத்த கிருபை. ஹalleluya. நம்மால எதுவுமே முடியாது, கர்த்தருக்கு நல்லா தெரியும். கர்த்தர் அதற்காகத்தான் ஆண்டவர் நல்ல பெரிய பெரிய மீன் கண்டைகளை வைத்து பொறுத்து ஆயத்தமாய் காத்துக் கொண்டிருக்கிறார் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படி. அதே ஆண்டவராகிய கர்த்தர் இந்த காலவெளியில நம்மத்திலே வந்து அவர் சொல்கிறார், நாம் நிர்மூலமாக இருப்பது அவருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஸ்தோத்திரம். இவ்வளவு தவறு பண்றோம், எவ்வளவு ஆண்டவரத்துல துக்கப்படுத்துகிறோம், வேதனைப்படுத்துகிறோம், கர்த்தருடைய எத்தனை தூரமா போயிடுறோம். ஆனாலும் ஆண்டவர் அவருடைய இரக்கத்தினால, அவருடைய கிருபையினால, ஸ்தோத்திரம், அவருடைய மாறாத கிருபையினால, ஸ்தோத்திரம், ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அணைத்துக் கொள்ளுகிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சேர்த்துக் கொள்ளுகிறார். ஹalleluya. எத்தனை நேரத்துல தவறு பண்ணி பண்ணி இதை மன்னி ஆண்டவரேன்னு சொல்றோம். ஆனா ஆண்டவருக்கும் அதாவது சலிக்கிறதே அவருக்கு மன்னித்து ஏற்றுக் கொள்கிறார். அவர் அரவணைத்துக் கொள்கிறார். நம்மை கட்டி அணைத்துக் கொள்கிறார். அவர் பக்கமாக நம்மை இழுத்துக் கொள்கிறார். ஹalleluya.
இங்கே நம்ம வாசிக்கும் பொழுது கர்த்தர் நல்லவர். ஆமென். சீயோன் குமாரத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தின் மதிலே இரவு பகலும் நதியளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே. உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே. அடுத்த வசனம் என்ன வாசிக்கிறோம்? எழுந்திரு, ராத்திரியிலே முதல் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை கண்ணீரை போல ஊற்றி விடு. ஆமென். எல்லா தெருக்களின் முனையிலும். ஹalleluya. ஸ்தோத்திரம். அதற்கு நாம் இப்பொழுது போக வேண்டாம். ஒரு சீயோன் குமாரத்தை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், முதலாவது நாம் குறைச்சல் உள்ளவர்கள், ஆண்டு சொல்றார் மனம் திரும்பு, கர்த்தருக்கு திரும்பு. இரண்டாவது அவருடைய கிருபை, அவருடைய கிருபை மாறாத அவருடைய கிருபை, நாம் நிர்மூலமாக இருப்பது கர்த்தருடைய கிருபையே. ஸ்தோத்திரம். ஹalleluya. இப்போ கர்த்தர் சொல்றாரு, நீ ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்ட, கர்த்தர் பக்கம் திரும்பிட்ட, நன்றி சொல்லிட்ட. இப்போ நீ என்ன செய்ய தெரியுமா? நீ முழங்கால் படிட்டு செபிக்கணும். நீ உன் கண்ணுக்கு, அதாவது இந்த கருவிழி சும்மா இருக்க விடாத. நதி அளவு, எப்படி நதி அளவு, நதி பார்த்துட்டீங்களா? ரொம்ப பெருசா கிடையாது, சின்னதா தான் வரும். அந்த நதி அளவு உன் கண்ணீரை சிந்தி, நீ கொஞ்சமாவது கண்ணீர் சிந்தி தேவனுக்கு உட்காரு. கர்த்தருடைய அதாவது அவர் எளிமையா சொல்றாரு, இரவு பகலும் நதி அளவு கண்ணீர் விடு, ஓய்ந்திராதே. என்ன அழுனேன்னு அர்த்தமா? அப்படி இல்ல, ஜெபத்தை விட்டுறாத, ஜெபத்தை விட்டுறாத, கர்த்தரோட பேசத்தை விட்டுறாத, கர்த்தரோட புலம்புறதை விட்டுறாத. நீ எந்த வேலை நீ செய்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தேவ சமூகத்துல பேசிக்கொண்டே இரு. ஹalleluya. ஹalleluya. கர்த்தரோட பேசிக்கொண்டே இரு, ஓய்ந்திருக்காத. ஸ்தோத்திரம். ஹalleluya. ஒரு கர்த்தருடைய பிள்ளையோட சுபாவம் அதுதான். நம்ம எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நம்முடைய உள்ள கர்த்தரோட பேசிக்கொண்டே இருக்கும். ஹalleluya. கர்த்தரோட தொடர்பிலேயே இருக்க. ஹalleluya. தேவனோட கூட இணைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆவியானவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருப்பார். ஆவியானவர் நம்மோடு இணைப்பட்டு கொண்டே இருப்பார். ஹalleluya. நீ சீயோன் குமாரத்தி, நீ பரலோக ராஜ்யத்தினுடைய வாசி, நீ அங்க போய் சேர வேண்டியவள். நீ கர்த்தருடைய பிள்ளை, நீ அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தருடைய பிள்ளை. நீ தேவ சமூகத்துல போய், அதாவது நித்தியமா யுகயுகமாய் கர்த்தரோட வாழ வேண்டிய கர்த்தருடைய பிள்ளை. ஆனபடினால சும்மா இருக்காத, ஆனபடினால நீ அமைதியா இருக்காத, அதாவது ஓய்ந்திராதே, ஓய்ந்திராதே. உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே. ஹalleluya. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கருப்பு விழி தான் நமக்கு என்னது? விஷன், பார்வை கொடுக்குது. அது சும்மா இருக்க கூடாது. நீ பரலோக ராஜ்யத்தை பார்த்துக் கொண்டே இரு, நீ பரலோக ராஜ்யத்தை நீ பார்த்துக் கொண்டே இரு, உன் மீட்பரை நீ பார்த்துக் கொண்டே இரு. ஹalleluya. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபு சொல்லுகிறது போல, நான் அவரை காண்பேன், அந்நிய கண்களாலே சொந்த கண்ணாலே பார்ப்பேன் என்று சொல்லி யோபு சொல்லுகிறது போல, என் நேசரை நான் பார்த்துக் கொண்டே இருப்பேன். ஹalleluya. என் கண்களுக்கு நான் சும்மா இருக்க விடவே மாட்டேன். கல்யாணம் வேண்டாத காரியங்களை பார்ப்பதல்ல, என் நேசரை நான் பார்த்துக் கொண்டே இருப்பேன். ஏன்னா நம்ம சீயோன் குமாரத்தி,
மேன்மைகளையும் நம்முடைய ஆண்டவரை அப்படியே புகழ்ந்து புகழ்ந்து பேசி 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 இருக்கும்போது நம் உள்ளமோ மகிழ்ச்சினால் நிரம்பும். நம் கர்த்தரோடு நெருங்கி வாழ்வதற்கு அது ஒரு காரணமாக மாறும். இப்ப சொல்றாரு, அது மட்டும் இல்ல, நீ எழுந்து ராத்திரியிலே முதல் சாமத்தை கூப்பிடு. கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நம்ம என்ன செய்ய வேண்டும்? கூப்பிட வேண்டும். கூப்பிடுவது என்று சொன்னால் ஜெபிக்க வேண்டும். கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவருக்கு காலத்தில் என்ன நோக்கி கூப்பிடு. காலங்களிலே இரவு நேரங்களிலே, அதாவது வாழ்க்கையில இருள் சூழ்ந்த நேரத்திலே, அதாவது பிரச்சனை நிறைந்த நேரத்திலே ராத்திரியில எழுந்து கூப்பிடு. ஹalleluya. ராஜாமங்களிலே கூப்பிடு. நீ நல்ல சொகுசா இருக்கணும் விரும்பாதே. ஏன் உன் வாழ்க்கை வந்து இருள் சூழ்ந்து இருக்கிறது? உன்னுடைய சூழ்நிலை இருள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலையா இருக்கு. ஆனப்படினாலே நீ ராஜாமங்களிலே கூட நீ எழுந்திருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடு. நீ எழுந்திரு. இருக்கிற இடத்தை விட்டு எழுந்திரு. இருக்கிற சூழ்நிலை விட்டு எழுந்திரு. இருக்கிற கிரியைகளை விட்டு எழுந்திரு. அதே இடத்துல உட்கார்ந்து இருக்காதே. எழுந்திரு. எழுந்திரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் கிரியைகளை விட்டு எழுந்திருக்க வேண்டும். உன்னுடைய செயல்களை விட்டு எழுந்திருக்க வேண்டும். பழைய காரியங்களை விட்டு எழுந்திருக்க வேண்டும். பழைய பேச்சை விட்டு எழுந்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட்டு நீ எழுந்திருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடு. ராஜாமங்களிலே கூப்பிடு. முதல் சாமத்தில் கூப்பிடு. முதல் சாமத்தில் கூப்பிடு. ஆண்டவரின் சமூகத்தில் உன்னை சேர்த்தேன். தண்ணீரை போல ஊற்றினேன். தண்ணீர் என்ன கூட கொஞ்சம் கெட்டியா இருக்கும். தண்ணி வந்து கெட்டியாவே இருக்காது. அது ஊற்றினா அப்படியே நிறைய ஓடும். ஆமென். அவ்வளோ ரொம்ப தின்னா இருக்கும். ஆனா சொல்றாரு, அந்த தண்ணீரை போல உன் இருதயத்தை குளிச்சு வைக்காத. கட்டுப்படுத்த வைக்காத. உன்னை நீ கட்டுப்படுத்தி வைக்காத. தேவசமுத்திரம் ஊற்றி விடு. என்னெல்லாம் கர்த்தருடைய கரத்துல சொல்லவோ
அவர் அஞ்சலப்படுத்தினாலும் அவர் மிகுந்த கிருபையின்படி நமக்கு இறைஞ்சுகிறார். ஹalleluya ஹalleluya. வாசிங்க சங்கீதம் 147 அதிகாரம் 11 வசனம். சங்கீதம் 147:11. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களே. ஆமென் ஹalleluya. யார் மேல் பிரியமா இருக்கிறார் பாத்தீங்களா? தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு நாம் பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற போது கர்த்தர் நம்மை பிரியமாக இருக்கிறார். ஹalleluya. ஏசாயா 42 அதிகாரம் 3 வசனம். ஏசாயா 42 அதிகாரம் 3 வசனம். 42 அதிகாரம் 3 வசனம். நான் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உன் இரட்சகருமாய் இருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் 42 ಜಜ್ಜಿದ ದಂಟನ್ನು ಮುರಿದು ಹಾಕಿದೆ, ಕಡೆಯ ದೀಪವನ್ನು ನಂದಿಸಿದೆ, ಸದ್ಧರ್ಮವನ್ನು ಪ್ರಚಾರಪಡಿಸಿ ಸೃಷ್ಟಿಗೆ ತರುವೆನು. பாத்தீங்களா? அவர் நிறைந்த நாடலை முறியாமலும் மங்கி எரிக்கிற திரி அணையாமலும் காக்கிறதான கர்த்தர். அவர் பாத்தீங்களா? எல்லாம் வாசிப்பு சொல்றாரு. இது ஒருவர் நிறைந்த நாடல் அந்த கூட பரவாயில்லை. நான் முறியாம நிறைந்த நாடல். நாடல் வந்து தண்ணிக்குள்ள வளர்றதுக்கான ஒரு புல் வகையான ஒரு செடி அது. அது வந்து அது ரொம்ப மெலிசா இருக்கும், ரொம்ப வீக்கா இருக்கும். அந்த ஸ்ட்ரென்த்தே இருக்காது. அந்த நெறிந்த நாடலை கூட முடியாமல் காக்கிறதான
ஸ்தோத்திரம் பண்ற ஆண்டவர் எப்பேற்பட்டவர். அவர் உயிர்த்தெழுந்த தேவன் மாத்திரமல்ல, அவர் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிற தேவன். இன்றைக்கு உன்னதான கோடலான பாதைகளை செவ்வையாக்குகிறார். இன்றைக்கு உன் வழிகளை கர்த்தர் செவ்வையாக்கி, இருளை வெளிச்சமாக மாற்றி, இந்த காரியம் எல்லாம் உனக்கு செய்துட்டு உன்னை கைவிடாம இருப்பார். ஹalleluya. எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாத்தீங்களா நம்முடைய தேவன். ஹalleluya. வாசிங்க ஏசாயா 45 அதிகாரம் 2 வசனம் 4 வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆமென். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு சரி. வெண்கல கதவுகளை நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். வழியிலே கர்த்தர் முன்பாக போடுகிறது. ஆண்டவரே, நீர் முன்னால போகுங்க, போடுங்க. ஏன்னா நான் போனா எதுவுமே சரிப்படாது. ஆனா நீங்க போனீங்கன்னா கோணலா இருக்கிற பாதையெல்லாம் நீங்க சரி பண்ணினே போயிடுவீங்க கர்த்தாவே. ஹalleluya. அது மட்டும் இல்ல, 4 வசனத்துல வாசிக்கிறோம். வெண்கல கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பாள்களை முறித்து, கர்த்தர் எப்படி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், அவர் முன்னால போனார்னா வெண்கல கதவுகளை கூட உடைத்து விடுவார். உனக்கு முன்னால இருக்கிற வெண்கல முடியாத காரியம், ஆகாத காரியத்தை கூட கர்த்தர் உடைத்து விடுவார். இருப்பு தாழ்பாள்களை முறித்து, ஸ்தோத்திரம். சாபம் போட்டுட்டா, அடைக்கப்பட்டிருக்கிறதா, முடியாததுடா, இது ஆகவே ஆகாது, என்னால முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதையும் கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. கர்த்தர் வாசலை திறந்தா யாராலும் அடைக்க முடியாது. அதே நேரத்துல கர்த்தர் வாசலை அடைத்தால யாராலும் திறக்கவும் முடியாது. ஆமென். ஹalleluya. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் இருப்பு தாழ்பாள்களை எல்லாம் என்ன செய்வேன்? முறித்து, நான் ஓபன் பண்ணி விடுவேன் இல்ல, முறிச்சே போட்டுருவாங்க. திருப்பி தாழ்பாலே போட முடியாது. ஹalleluya. திருப்பி தாழ்பால் போடவே முடியாது. ஸ்தோத்திரம். அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எப்படி கொடுக்கப்படுறது? அதாவது அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷம் எப்பவுமே ஓப்பனா இருக்காங்க. ஆமென். அந்த அதாவது ஒரு இருந்த இடத்துல, மறைவான இடத்துல, யாருக்கும் தெரியாத இடத்துல இருக்கிற பொக்கிஷத்தை தான் உனக்கு கர்த்தர் தருவார். உனக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஹalleluya. ஸ்தோத்திரம். நீங்க விசுவாசித்தீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் அப்படியே செய்ய போறார். ஹalleluya. ஹalleluya. தேவ சமூகத்திலே செய்தியை நான் கேட்கும்போது கர்த்தர் எனக்கு கொடுத்த வசனங்கள். ஆமென். இதெல்லாம் பெரிய வியாக்கியானம், பெரிய மொத்தம் எதுவுமே கிடையாது.
நாம் மேற்கொள்ளமாக வேறுபடை கடவுளை கிருபையே நம்முடைய இருதயங்களை கத்தரிடத்தில் கொடுக்கிறோம். ஏலேலியா புலம்புதே போதப்பா ஞானக்கரத்துல வந்துங்க வந்துங்க கத்தரிடத்துல ஒப்புக்கொடுத்துருங்க. ஸ்தோத்திரம். இது கடைசி நாட்கள், பொல்லாத நாட்கள், அந்த காலம் குறித்திருக்கிற நாட்கள். ஸ்தோத்திரம். ஹalleluya ஹalleluya. இது சுத்தமான நேரங்கள் இருக்கிறதான நாட்கள். பிசாசுடைய தலைவிரித்து ஆடுகிறதான நாட்கள். ஆனபடினால் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை விட்டுக் கொடுக்கலாமா? கர்த்தருடைய கரத்திலே நம்ம ஒப்புக் கொடுக்கலாமா? ஸ்தோத்திரம்.